சாரிங்க, விக்கல் வந்துருமோன்னு பயமா இருக்கு. ஏன்னா நீங்க பேச போற டாபிக் இந்த மாதிரி. சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள் விக்கல் எடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க. யாரோ நம்மள நினைக்கிறாங்க, கொஞ்சம் 7 முழுங்க தண்ணி குடின்னு விளையாட்டா நம்ம பேசியிருப்போம். ஆனா பல நாட்களா, ஏன் சில வருஷங்களா கூட தொடர்ந்து விக்கல் எடுத்தவங்களோட கதையெல்லாம் ஹிஸ்டரியில் இருக்குங்க. இது ஒரு நாள் ஒரு நிமிஷம் இன்ஃபர்மேட்டிவ் சீரிஸ். விக்கல் வரதுக்கான முக்கியமான காரணம் டயப்ராம், அதாவது நம்ம செஸ்ட்டுக்கும் வயிற்று பகுதிக்கு நடுவில் இருக்கிற மசில், அதோட தசைப்பிடிப்பு தான் காரணம். அன்டைம்ல நிறைய சாப்பிடுறது, ஆல்கஹால் ஆர் கார்பனேட்டட் பெவரேஜஸ் குடிக்கிறது, ஈவன் ஸ்ட்ரெஸ் கூட ஒரு முக்கியமான ரீசனா இருக்கு. 1922ல நெப்ராஸ்காவை சேர்ந்த சார்ல்ஸ் ஆஸ்போர்ன் அப்படிங்கிறவரு அவரோட 29வது வயசுல வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தவறி கீழே விழுந்து தலையில அடிபட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் அவர் விக்கல் எடுக்க ஆரம்பிச்சது 68 வருஷமா தொடர்ந்து அவருக்கு விக்கல் இருந்திருக்கு. சார்ல்ஸ் ட்ரீட் பண்ண டாக்டர் அவரோட பிரெயின்ல ஒரு சின்ன டேமேஜ்னால இந்த ஹிக்கப்ஸ் தொடர்ந்து இருந்திருக்குன்னு சொல்றாரு. எவ்வளவோ ட்ரை பண்ணி அதை நிறுத்தவே முடியல. இந்த மாதிரியான எக்ஸசிவ் ஹிக்கப்ஸ் பிரெயின் ரிலேட்டடாவோ ஹார்ட் ரிலேட்டடாவோ இஷ்யூஸ் இருக்கிறதுக்கான சிம்டம்ஸா கூட இருக்கலாம். அதனால இனிமேல் யாராவது தொடர்ந்து பல நாட்கள் விக்கல் இருந்ததுன்னா யூடியூப் பார்த்து கூகுள் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காம குயிக்கா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்றது அட்வைஸ்.